ஹாய் கைஸ், அக்குரோனா டவுனில் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு 23ஆம் தேதி 4ஆம் மாதம் 2026. பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கும் அமெரிக்காவிலிருந்து வருகை தந்த பௌத்த மதகுருமார்கள் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் தம்புலையிலிருந்து கொழும்பு வரைக்கும் சாம பாகமன என்று சொல்லி உலக அமைதிக்கான நடைப்பயணம் பாத யாத்திரை ஒன்று போகிறாங்க. இந்த பாத யாத்திரையோட 2ஆம் நாளான இன்று மாத்தள அலுவிகாரையிலிருந்து கண்டி தலதா மாளிகை வரைக்கும் போகிறாங்க. நாங்களும் இவங்களை பார்த்து வரவேற்கிறதுக்காக வேண்டித்தான் வந்திக்கிறோம் கைஸ். ஓகே, வாங்க பார்க்கலாம். මෛත්‍රිය පතාෙන්න ලෝකයාගේ නිවෙන සිත් පතාවෙන්න ලෝකානුකම්පාව පතාෙන්න බොහෝ ජනයාගේ හිතසුව පිණිස එන්න ලෝකය එන්න வடிவம் அமைதி பயணம்